வணக்கம் மக்களே! இன்னைக்கு ஹெல்தியான தூதுவளை சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஆயில் 1 ஸ்பூன், சீரகம் 1/2 ஸ்பூன், பூண்டு 7லேருந்து 8 சின்னது. அந்த போட்டு வணக்கிக்கணும். அண்ட் பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு வணங்குனது பிறகு சின்ன வெங்காயம், மஞ்சள்தூள் 1/4 டீஸ்பூன், தூதுவளை 1 கைப்பிடி, உப்பு, மிளகுத்தூள், இது எல்லாமே நல்லா வணங்குனதுக்கு பிறகு நல்லா பேஸ்ட்டா அரைச்சுக்கோங்க. அண்ட் இந்த பேஸ்ட்ட ஒரு 1 கிளாஸ்லேருந்து 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு அதில மிக்ஸ் பண்ணிட்டு, அந்த மிக்ஸர்ல நீங்க கரம் மசாலா அண்ட் சாம்பார் பவுடர் உங்களோட ரெக்யர்மெண்ட்ஸ்க்கு ஏத்த மாதிரி ஆட் பண்ணிட்டு, நல்லா கொதிக்க வச்சு எடுத்தீங்கன்னா, நம்மளோட தூதுவளை சூப் ரெடி. இந்த ரெசிபிய ட்ரை பண்ணி பார்த்துட்டு, எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ரெசிபிய நம்ம கண்டிப்பா கோல்டு இருக்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே குடுக்கலாங்க. செஞ்சு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்.